on stage. Good morning, everyone. A very warm welcome to everyone present here. Today is a very special day as we celebrate Grandparents Day, a day to honor the love, wisdom, and guidance of our grandparents. Grandparents are like the roots of a tree, give us support, strength, and love to grow. I would like to thank all the grandparents who are being here with us today. Your presence brings so much joy to all of us, and we are truly blessed to have you. I also want to welcome our respected correspondent sir, madam, principal sir, teachers and parents for joining us in this celebration. Grandparents play an important role in our lives. Today's celebration is our way of saying thank you to them. I guarantee your next few months will be delightful and memorable. I would like to store the event for the delay without any delay. Enjoy the event. Thank you very much. अंत कु फ्यूचर वो लेवल ऐना अब अनुद्धा इंबा रोम फास्टा ऐसा हस्बंड वैफ रेमे नम सपा अभी पेटो आना ताता पार्टी अनु पासम एपी पढ़ी उल्लाता पार्टी मूल्यम कुछ अटी कोस्टी तुम उ पया मरम यार सकालों कवलपड़ा ऐसी को सपोर्ट पड़नों फेम्ल पल प्राब्लों नम्बर नम्बर पेरे पेटी इनकी विटकूड़ा नम्बर कुंदा इन्हें कैरा वो उदिपा अदार नम्बर पिने चिंता अब रोम अंदा पसमो नहीं अंब रोम फास्टा काल अंदर नम्बर कुंदोड़ पेटी एल पाते ना उल्लें अ जेनरेशन वो रोम रोम ब्रेटान जेनरेशन इतना रोम फास्टा पेट ताता पाटी अने इन नल्वा नंबर My heartfelt thanks for our correspondent sir for giving this wonderful opportunity for the Grandparents Day. We all are assembled here today to celebrate the Grandparents Day. It's a day that we honor our grandparents, bringing them to the school, showing them the various talents that we as their grandchildren. Grandparents Day is celebrated to honor our grandparents and the bond they share with their grandchildren. Grandparents hold our tiny hands for just a while, but our hearts forever. The foundation for the celebratory day came by a 9-year-old named Russell Kaffer, who wrote a letter to the President Richard Nixon, asking for a day to celebrate and honor the grandparents. In the year of 1978, President Jimmy Carter signed the proclamation for Grandparents Day. The purpose of the day is to honor our grandparents, to give grandparents an opportunity to show their love for their children's children, to help children become aware of our strength, information and guidance of our older people can offer. Thanks for once again, thank you for everyone for giving an wonderful opportunity to share a few words about the Grandparents Day. Thank you. तरणते ऐपते नमद कार्ति विद्यालय पड़ी कुछ तेवर कार्तिकेयनवे नमद नंबर कईतुकोल पता निकल वर्ण नार वो ताता पाटी सारे मुन वे
நிகழ்ச்சியான மகிழ்ச்சியான நிகழ்வாக இருக்குது. அதனால எங்கள் அனைவரின் சார்பாக ஆசிரிய பெருந்தகைகளுக்கு எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு கைதட்டலுடன் முத்தாய்ப்பாக நமது ஆசிரியர்களின் அறிவுகளுக்கு இணங்க நம்ம மழை செல்வங்கள் புதுவிதமான உடைகளுடன் இங்கே வந்து கூடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்துக் கொள்ளும். இந்த தருணத்தில் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்ன பேசணும் தோணுது, ஆனா நம்ம காலத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி விளையாடும் போறப்பெல்லாம் என் பசங்க எல்லாம் போறப்பெல்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் நடக்கல. இப்ப இந்த ஸ்கூல் வந்தோம்னா ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்பவும் ஆச்சரியமா இருக்கு. ஐயா, நம்ம எவ்வளவோ மிஸ் பண்ணிட்டோமோன்ட்டு. நம்ம பசங்களை கண்டிஷன் பண்ணி வளர்க்குறப்ப தெரியல, பேரண்ட்ஸ் அதே தப்பு செய்யறாங்க. நம்ம கண்டிஷன் பண்ண போறப்ப என் பொண்ணு சொல்லுவான், எங்களெல்லாம் கண்டிஷன் பண்ணீங்கம்மா அடிச்சிருந்தோம் பேரண்ட்ஸ் இருக்கிற வாங்க. அவனை ஏதாவது தப்பு செய்கிறப்ப கண்டிஷன் பண்ணால் மட்டும் உங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னு, அது என்னன்னு புரியல. அது வந்து ஒரு பேரம் பேட்டினால அது ஒரு தனி பாசமாக போயிடுது. அந்த மாதிரி இருக்கிற நம்மளுக்கு ஒரு நிகழ்ச்சி பண்ணி இவங்க கூப்பிட்டு இவ்வளோ இது பண்ணுறாங்கன்றப்ப என்ன பேசுறதுன்னு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே உள்ள அனைத்து டீச்சர்ஸுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்தளவு சரியாக பார்த்துக்கிறாங்க, கண்டிஷனாக இது பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இவ்வளோ தூரம் என் பொண்ணு வந்து என் பேரில் பள்ளியோட சேர்க்குறப்ப கிட்ட நாங்கள் 7-8 கிலோமீட்டர் வரணும், ஏமா இவ்வளோ தூரம் போய் சேர்க்குறேன்ட்டு. இங்கே கரஸ் மேம் பூரி மேம்கிட்ட தான்மா நான் படித்தேன் காலேஜில், அவங்க நடத்துகிறாங்கன்றப்ப அது கரெக்டாக இருக்கும். அங்கே தான் என் பையனை சேர்க்குறதுக்கு வந்து சேர்த்தான். அதனால் வந்து அது வந்து ஒரு நம்ம கிறிஸ்டின் ஆள் இருந்தாலும் பரவாயில்ல,
அப்புறம் என்னோட பிள்ளைங்க ஸ்கீமா நான் படிக்க வைக்கிறேன் ஒரு பேரு பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன் இங்க உள்ள மேம்ங்க இன்னத்த குழந்தைகளுக்கு அதிக அதிகமா கல்வியை கற்றுக் கொடுத்து அதிகமா வேலையெல்லாம் அந்த பிள்ளைங்க இந்த ஸ்கூலுக்கு ஒரு பெருமை வாங்கி கொடுக்குமா கொடுக்குங்கிற நம்பிக்கையோட இந்த மைக்கை கொடுத்து நான் பேசுறேன் அந்த ஸ்கூல் இன்னும் அதிக வளர்ச்சி அடைஞ்சு இன்னும் அநேக இந்த ஆயிரம் கணக்கில் 50,000 பிள்ளைங்க படிக்கிற அளவுக்கு இந்த ஸ்கூல் வளர்ச்சி அடையணும் அதுக்கு ஒத்து உழைக்கிற ஸ்டூடெண்ட்களும் பிள்ளைங்களும் நல்ல மாதிரியா இந்த ஸ்கூல்ல வழிநடத்திக்கிட்டு போகணும் அப்படின்னு என்னுடைய கருத்து அனைவருக்கும் என்னுடைய உள்ளார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்து என்னுடைய வாக்கை முடிக்கிறேன் ரொம்ப நன்றிமா உங்களோட அன்பான வாழ்த்துக்களை நாம எப்போதுமே வந்து பிளஸிங்கா எடுத்துக்கிறோம் Next, I like to call another grandparent to give the speech. வணக்கம் கார்த்திக் வித்யாலயா தலைமையா மனமோகன் அண்ணே இந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் விழாவை கொண்டாடுறது ரொம்ப மகிழ்ச்சி என்னுடைய பேத்தி வந்து நேற்று வரணும் நீங்கள் ரெண்டு பேரும் வரணும்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லும்பொழுது எங்களுக்கு எங்களை மீறின ஒரு எப்படி சொல்கிறது அல்ல என் பேத்திக்காக நாங்கள் வரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இதை நீங்கள் நடத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் என்ன என்னென்னா முதல்ல பேசி ஒரு சொன்னாப்பில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அவங்களுக்குலாம் தன்னுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தை அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கும் வந்துட்டாங்க அது மாறணும் அதுக்காக நீங்கள் இந்த எடுத்துக்கிற முயற்சி வந்து ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி இதை நீங்கள் கிராண்ட் பேரண்ட்ஸ் டே கொண்டாடுற மாதிரியே கிராண்ட் பேரண்ட்ஸோட கிராண்ட் பேரண்ட்ஸ் அண்ட் கிராண்ட் மதர்ஸ் ஆர் டே அப்படின்னு எல்லாரையும் சேர்த்து கொண்டாடுறீங்கன்னா இன்னும் அந்த குழந்தைகளுக்கு சந்தோஷமாக இருக்குன்றது என்னுடைய கருத்து ஏன்னா இப்போ வந்து கிராண்ட் மா கிராண்ட் ஃபாதரும் வந்துக்கிறோம் பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு கூட்டு குடும்பமாக எல்லாருமே வந்து கலந்துருக்கிற மாதிரி இருக்குங்கிறது என்னுடைய கருத்து என்னுடைய பேத்தி இங்கே படிக்கிறாள் அவளுடைய சந்தோஷம் இந்த ஸ்கூலில் எப்படி இருக்குங்கிறது தெரியுது நீங்கள் ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அதுவும் இந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் டே கொண்டாடுறது மிகவும் சந்தோஷம் ரொம்ப நன்றி அனைவருக்கும் காலை வணக்கம் இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் குழந்தைகளோட தாத்தா பாட்டிக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிஞ்சுக்கொள்கிறேன் இன்னைக்கு வந்து புது மாதிரியான ஒரு ஆவணத்தை தெரியுது தாத்தா பாட்டிக்கு அதாவது பேரண்ட்ஸ் மீட்டிங் எல்லாம் நடக்கும் ஆனால் நீங்கள் தாத்தா பாட்டி மீட்டிங் நடக்கிறது இந்த குழந்தைகளுக்கும் ஒரு குடும்பமாக இருக்குது நேற்றைய பிள்ளைங்க சொல்ல தாத்தா பாட்டி நீங்கள் ரெண்டு பேரும் வந்தாவதா நீங்கள் வந்தால்தான் இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுருக்கீங்க இன்றைக்கி அதனால் பல பணிகளை விட்டுட்டு இந்த பார்க்குங்கிற ஆரோக்கியம் வந்துருக்கோம் இருந்தாலும் சார் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் வந்து அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தாத்தா பாட்டிக்கிற விஷயத்தில் வந்து நம்ம வந்து அனுபவத்தை சொல்லிக் கொடுக்க முடியும் ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த பள்ளிக்கூடம் மட்டும்தான் வந்து ஒழுக்கத்தையும் மற்றபடி ஒரு நல்ல ஒரு மனப்பான்மையாகவும் ஒழுங்கான ஒரு குணத்தையும் சொல்லிக் கொடுக்கறது பள்ளிக்கூடம் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும் ஒரு சமத்துவத்தை கற்றுக் கொடுக்க முடியும் அதனால் பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்துருந்தோம் பிள்ளைகள் வந்து தன்னைத்தானே மேம்படுத்திக்கூடிய ஒரு நிலையிலும் ஏற்படுத்திக்க முடியும் அந்த சூழ்நிலையை வந்து இந்த கார்த்திக் வித்யாலயா வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்குங்கிறது என்னுடைய கருத்து நாங்கள் கூட எங்களுடைய நண்பர்களோட கலந்து பேசுவோம் இந்த உடல் ஆசிரியர்கள் உடல் கலந்து பேசும்போது இந்த கார்த்திக் வித்யாலய ஸ்கூலில் வந்து இந்த குழந்தைகளும் ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட ஸ்கூலாகவும் ஒரு நல்ல ஒரு பிள்ளைகளை வந்து நல்லபடி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடமாகவும் இருக்குங்கிறது நாங்கள் வந்து கலந்து பேசுவோம் அந்த விஷயத்தில் வந்து இது வந்து ஒரு நல்ல பேரண்ட் இருக்குது என்ன சொல்ல போனால் குழந்தைங்க வந்து நல்லா படிக்கிறதா படிக்கலையாங்கிறத நம்ம எப்படி கற்றுக்கலாம் நான் கற்றுக்கிறோம் அப்படின்னா அதுங்க வந்து அதனுடைய ஸ்கூலோட ஹோம் ஒர்க்கு மற்றபடி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸு அதாவது ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் வந்து சொல்லணும் வீட்டில் வந்து சொல்லலாம் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் நடந்தது அதாவது யோகா இதெல்லாம் சொல்ல பிள்ளைங்க வந்து சொல்லும்போது நம்ம அந்த ஸ்கூலோட வந்து ஒரு தன்மையை நம்ம புரிஞ்சிக்க முடியுது எனக்கே சில பிரச்சனைகள் வரும்போது அந்த ஸ்கூலில் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் உடனே அதை ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க உடனடியாக அதுக்கு தீர்வு கொடுக்காங்க அது நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது அது என்னுடைய வேண்டுகோள் உண்மையாக இருக்குது இந்த குழந்தைங்களை அழைச்சி அந்த ஊருக்கு போகிறதும் அழைச்சிட்டு போகிறதும் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய டிராஃபிக்காக இருக்குது டிராஃபிக்கில் என் குழந்தைங்க ரெண்டு பேர குழந்தைங்கன்னா ஒரு தொம்பது போட்டு அடிபட்டுச்சு ரோட்டில் அடிபட்டு ரொம்ப சங்கடமாக போச்சு அந்த ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு அந்த மாதிரி அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமா
ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு நிலை ஏற்படுத்த முடியுமாங்கிறது நான் நிர்வாகத்துக்கு ஒரு பணிபுரம் கூட கேட்டுக்கிறேன். இருந்தாலும் எங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறோம். நல்ல ஸ்கூலு, நல்ல மேம்பட்ட ஸ்கூலாக இருக்கிறது நாங்கள் வந்து பெருமைப்பட்டுக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்கூலில் கொஞ்சம் கூட போகிற பிள்ளைங்க என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால் வேணும் நாங்கள் பணிபுரம் தொடர்ந்து ஆகவே இந்த ஸ்கூல் வந்து இன்னும் மென்மேலும் நல்லா வளர்த்தோம். இந்த குழந்தைங்க வந்து ஆசிரியர்கள் பேச்சு கேட்டு நல்லா படிக்கணும், நல்ல ஒரு பண்பாட்டை வளர்த்துக்கணும், எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸை நிறைய தெரிஞ்சுக்கணும், ஸ்போர்ட்ஸில் நல்லா வின் பண்ணி வரணும், யோகா நல்லா கற்றுக்கணும், அன்றாட வீட்டு பாடங்களை நல்லா எழுதுகிறோம் படிக்கிறோம் கற்றுக்கணும். இதை வந்து நான் குழந்தைங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அதே மாதிரி தாத்தா பாட்டிகளை நல்ல கதைகளை சொல்லுங்கள் குழந்தைங்களுக்கு, நல்ல கதைகளை, நல்ல சரித்திர கதைகளை சொல்லுங்கள், நல்ல ஒழுங்காக மனப்பன்மையாக விட்டு வளருங்க, கூட உட்காந்து பேசுங்க. ஏன்னா அம்மா அப்பாட்ட இப்போ சார் சொன்னாங்க, அவங்க வந்து வேலைக்கு போயிடுறாங்க, குழந்தைங்களை பார்க்கறது முடியல, நல்லா தாத்தா பாட்டி தான் பார்த்து முடியும்னு சொன்னாங்க, கார்த்தி சார் சொன்னாங்க. அதுமாரி நீங்கள் வந்து குழந்தைங்களோட பேசுங்க, உட்காந்து பேசும்போது தான் அதனுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்க முடியும். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு வந்து சரித்திரம் தெரியும். நான் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அந்த குழந்தைங்க வந்து இங்கிலீஷ் படித்தல படிக்க வச்சுருவோம், ஒருவேளை தமிழ் தெரியாமல் போயிடுவோம்னு நினச்சேன். ஆனால் இங்கே உள்ள ஆசிரியர்கள் நல்ல அருமையாக கோச்சிங் கொடுத்துருக்காங்க, தமிழ் நல்லா படிக்கிறது அதுவே பெருமையாக இருக்குது. அப்போ நம்ம தமிழர் பண்பாடு படி பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கிலீஷ் நம்ம ஒரு பாடமாக முதன்மை பாடம் படித்தாலும் கூட நம்மளுடைய முதன்மை அதை விட முதன்மை பாடமாக தமிழை அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த இலக்கணத்தெல்லாம் அருமையாக படிக்கிறதுங்க, அந்த பாடல்களை அருமையாக சொல்லுதுங்க, ராத்திரியில் உட்காந்து அந்த கதையை படிக்கிறதுங்க, தமிழ் கதையை படிக்கிறதுங்க. அதை படிக்கும்பொழுது அப்படியே தெரியுது என்ன தான் நம்ம இங்கே பாடமாக படிக்க வச்சாலும் கூட அந்த தமிழ் கலாச்சாரத்தை மாறாமல் அந்த இலக்கணத்தோட படிக்கணும் அப்படின்னாக்க நம்ம ஸ்கூல் ஒரு முக்கியமான காரணம். அதை தாண்டி நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸும் தாத்தா பாட்டிகளும் நிறைய பழைய கதைகளை வந்து சரித்திர கதைகளை சொல்லி குழந்தைகள் வந்து மேம்படுத்துமாறு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு அந்த வாய்ப்புக்கு இந்த ஒரு தாத்தா பாட்டின்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சதுனால இன்றைக்கி நம்மளால் பேச முடியும், இல்லைன்னு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. இந்த நல்ல தருணத்தை கொடுத்த இந்த நிர்வாகத்துக்கு நான் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். My grand
settling to earth. Thank you.
பண்ணிட்டேன்டா ஈ காட்டும் அசோகா குட்டி போனி டெய்ல கியூட்டா கையில் மாட்டுகிட்டா நிலவோட மார்னிங் வாக்கா கியா முய்யா டாக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடி போட்டா பேபி மம்மி நான் தானே பேபி டாடி நான் தானே எந்தன் உலகம் நீ தானே எந்தன் இதயம் நீ தானே குட்டி குட்டி தப்பு பண்ணி கத்துக்கலாம்